Hello friends, welcome back to our channel and நான் உங்களோட நந்தினி. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன். செய்ய போற ரெசிபியோட நேம் சிக்கன் கீமா பக்கோடா. எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு செய்ய போற சிக்கன் கீமா பக்கோடாக்கு நான் இன்னைக்கு 250 கிராம் சிக்கனை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சோம்புத்தூள், சால்ட், கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ், அண்ட் கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். சிக்கனோட நல்லா பைண்ட் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ இதோட நான் கொஞ்சமாக இவ்வளோண்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது சிக்கனோட நல்லா பைண்ட் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன், கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன், கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு சேர்த்து எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போது நான் காமிச்ச எல்லா மிக்சரும் போட்டு நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா சைஸ்க்கு இந்த ஆனியனில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் ஆயில் ஹீட் ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்காக கொஞ்சம் நான் இதில் போட்டு பார்த்தேன், நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வாங்க பக்கோடா சைஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆயிலில் போட்டுடலாம். இது பக்கோடான்றதுனால கரெக்ட் ஷேப்லாம் இருக்க வேணாம். நம்மளோட பக்கோடா எல்லாமே நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்மளோட சிக்கன் கீமா பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இது ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் என்ன மாதிரி ரெசிபிஸ் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்டில் தென் பாய் ஃப்ரம் நந்தினி. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.